ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எந்த ஒரு ஆப்ஸுமே யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை நீங்களே ரிங்டோனாக வைக்க முடியும். அதாவது உங்களுக்கு ஃபுல் சாங் இல்லாமல் ஒரு ரிங்டோன் எவ்வளோக்கு இருக்குமோ, அதாவது 40 செகண்ட் 45 செகண்டுக்கு ஏற்ற மாதிரி சாங்ஸை உங்களால் ரிங்டோனாக ஈஸியாகவே வைக்க முடியும். அதுவும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை அது எப்படி வைக்கிறோம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்காக நீங்கள் எந்த ஒரு ஆப்ஸுமே யூஸ் பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் உங்கள் மொபைல்லே பண்ண முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. குரோம் அல்லது கூகுள் ஓப்பன் பண்ணி அதில் சர்ச் பண்ணிக்கோங்க mobcat.net ringtone தமிழ் அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணதும் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதில் டிஃபால்ட்டாகவே அவங்க சில சாங்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதையும் ப்ளே பண்ணி பார்க்குறேன்னா பார்க்க முடியும். இதில் தமிழ் சாங் வேணும்னா தமிழ், ஹிந்தி சாங் வேணும்னா ஹிந்தி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச சாங்கை சேஞ்ச் பண்ணி எடுக்கிறதுக்கு மூலையில் பாருங்கள் ஒரு சேஞ்ச் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை நீங்களே சேஞ்ச் பண்ணி எடுக்க முடியும். உங்களுக்கு எந்த சாங்ஸ் வேணும்னாலும் நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணி எடுக்க முடியும். ஆல்பம் சாங் வேணும்னாலும் ஆல்பம் சாங் அல்லது பிஜிஎம் வேணும்னாலும் பிஜிஎம், அப்படி எந்த சாங்ஸ் வேணும்னாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி எடுக்கலாம். நான் இப்போதைக்கு லவ் சாங் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் கொடுத்தது நீங்கள் சேஞ்ச் பண்ணது இதில் உங்களுக்கு எக்கச்சக்கமான சாங்ஸ் கொடுப்பாங்க. இதில் எந்த சாங்ஸ் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் ப்ளே பண்ணி கூட பார்க்க முடியும். ப்ளே பண்ணி தான் அந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னா அந்த சாங் இந்த மாதிரி ஒரு கிளிக் பண்ணுங்கள். அப்பப்போ சில ஆட் வரும், அதை ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி வரும். இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுவாங்க. ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள் உங்களுக்கு செட் டு ரிங்டோன் அப்படின்னு இருக்குது. செட் ஆஸ் ரிங்டோன் அப்படின்னு இருக்குது. அதுக்கு கீழே டவுன்லோட் ஆண்ட்ராய்டு இருக்கும். அடுத்து டவுன்லோட் ஐஃபோன் அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம ஆண்ட்ராய்டு அப்படின்றதால ஆண்ட்ராய்டை கொடுத்துக்கோங்க. டவுன்லோட் ஆண்ட்ராய்டு அப்படின்ட்டு இருக்கும். ரெண்டாவதாக அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி டவுன்லோட் ஆகும். ஸோ டவுன்லோட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் இந்த வெப்சைட்லேருந்து வெளியில் வந்துடுங்க. வெளியில் வந்துட்டு இப்போ நீங்கள் உங்களுடைய மியூசிக் பிளேயர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுடைய சாங்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் நீங்கள் இப்போ டவுன்லோட் பண்ண அந்த சாங்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணவும் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். மூலையில் 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ரிங்டோன் எடிட்டர் அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லைனா செட் ரிங்டோன் அப்படின்னு இருக்கும். உங்கள் மொபைலில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை கொடுத்து அந்த ரிங்டோனை செட் பண்ணிக்க முடியும். இதில் பாருங்கள் செட் ஆஸ் ரிங்டோன் அப்படின்னு இருக்குது. லாஸ்ட்டாக அதை கொடுத்து ரிங்டோனாக செட் பண்ணிக்க முடியும். உங்கள் மொபைலில் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த சாங்கை ரிங்டோனை செட் பண்ணிக்க முடியும்.